ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் நம்ம தினமும் பார்க்கக்கூடிய வேலைகளை நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஹவுஸ் ஹோல்ட் சோர்ஸ். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். படுக்கை அறையை சரி செய். அதை வந்து மேக் த பெட் அப்படின்னா படுக்கையை சரி செய் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேக் த பெட். தரையை கூட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்வீப் த ஃப்ளோர். தரையை தொட, தண்ணி போட்டு நல்லா தொட போடல. ஸோ அதுக்கு வந்து மாப் த ஃப்ளோர். பாத்திரத்தை கழுவு. டூ த டிஷ்ஷஸ் அப்படின்னா பாத்திரத்தை கழுவு அப்படின்னு சொல்றது. நாய்க்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்றதுக்கு ஃபீட் த டாக். தூசி துடை அப்படின்னு சொல்றதுக்கு dust the furnitures அப்படின்னா ஸோ ஃபர்னிச்சரில் இருக்கிற டஸ்ட்டை தொட அப்படின்னு சொல்கிறது. டஸ்ட் த ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னா தூசி தொட அப்படின்னு சொல்கிறது. குப்பையை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறதுக்கு டேக் அவுட் த கார்பேஜ். துணி துவை. டூ த லாண்ட்ரி. துணியை காய போடு அப்படின்னு சொல்றதுக்கு ஹேங் அவுட் த க்ளோத்ஸ். துணியை அயன் பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு டூ த அயனிங். துணியை மடிச்சு வை அப்படின்னு சொல்றதுக்கு fold the clothes. ஷாப்பிங் செய், அதாவது கடைக்கு போ அப்படின்னு சொல்றதுக்கு do the shopping. ஜன்னல்களை சுத்தம் செய் அப்படின்னு சொல்றதுக்கு clean the windows. காரை கழுவு அப்படின்னு சொல்றதுக்கு wash the car. செடிகளுக்கு தண்ணி விடு அப்படின்னு சொல்றதுக்கு வாட்டர் த பிளான்ட்ஸ். டேபிளை செட் பண்ணு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம டேபிளை செட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதை வந்து செட் த டேபிள். மேஜையை துடை அப்படின்னு சொல்றதுக்கு வைப் த டேபிள். அடுப்பை சுத்தம் பண்ணு. நம்ம குக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த அடுப்பை சுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு க்ளீன் த ஸ்டவ். சிலந்தி வலைய எடு. ஒற்றை அடின்னு சொல்லுவோம்ல, சிலந்தி வலைய எடு. அதுக்கு வந்து ரிமூவ் த காப்வெப் அப்படின்னா சிலந்தி வலைய எடு, ஒற்றை அடி அப்படின்னு சொல்றது. சாப்பாடு தயார் செய் அப்படின்னு சொல்றதுக்கு ப்ரிப்பேர் த மீல். சிங்கை சுத்தம் செய் அப்படின்னு சொல்றதுக்கு கிளீன் த சிங்க். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.